என்ன வச்சிருக்க? கெண்டை மீன்லாம் இருக்கு, எடுத்து வைங்க. சரியே, கெண்டை மீன் நல்லா இருக்கா? உயிர் மீன். மீனை கண்ணப்பாரு, மீனப்பாரு. கண்ணப்பாரு மீனப்பாருன்னா அன்னைக்கு மீன் கொடுத்துட்டு போனீங்கன்னா நல்லாவே இல்லை தெரியுமா? அந்த கோழி மீன் நல்லா இருந்துச்சு, அது எக்ஸ்ட்ரா 2 எடுத்து போட்டுட்டு போனீங்களா தொனை மீன், நல்லாவே இல்லை. என்ன 100 ரூபாயா? இன்னும் 2 எடுத்து வைங்க, பத்தாது. எடுத்து வைங்க. அம்மா 1000 அம்மா. அன்னைக்கு மீனே நல்லா இல்லைங்க, உண்மையை தான் சொல்றேன். அதான் நல்லாவே இல்லக்கா, பொய் சொல்லலக்கா, எடுத்து வைங்கக்கா. நீங்க ஏன் பொய் சொல்லலாம்? நான் உனக்கு சொன்னேனா? கிடையாதுமா கடல்ல. என்னது அப்ப? இது என்ன மீன்? கடல்ல கெண்டை மீன் தான். அது என்ன எப்படி கொண்டா எடுத்துட்டு போயிடுவான். சரி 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 சரி. பார்த்தீங்கன்னா நம்ம மீன் வாங்கணும் இல்லையா, அது மீன் தான். இது க்ளீன் பண்ணியாச்சு, ஃபுல்லாகவே க்ளீன் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் உள்ள மீன் முட்டை சனன்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் பக்கம். இது பார்த்தீங்கன்னா பாதி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இப்போ இது போட்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். ஏன்னா தொடர்ச்சியாக மீன் வறுவல், மீன் குழம்பு சாப்பிட்டு போர் அடிச்சிச்சு. அதனால் குழம்பு மட்டும் வச்சு சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்கோம். பசங்களும் வேணான்னு சொல்லிட்டானோ, அதனால் இன்றைக்கி குழம்பு மட்டும்தான். குழம்பு ரெடி ஆகிறோன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா குழம்புலாம் ரெடி ஆகிட்டாங்க, பார்த்தா அவங்களுக்கு தெரியும். நான் இன்றைக்கி ஒன்றும் வறுக்கலாம் இல்லை, ஏன்னா பசங்க வேணான்ட்டாலும் குழம்பும் சாதமும் வச்சு தான் சாப்பிட போகிறோம். நம்ம இதுமாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.